வணக்கம், நான் உமதி கோபாலகிருஷ்ணன். வெல்கம் டு boomas feathers. இந்த ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலைன்னு கூட சொல்லுவாங்க. இது சளி, இருமல், காய்ச்சல், மார்பு சளி, தொண்டை வலி இது எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான இம்யூனிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு இலை அப்படின்னு தான் சொல்லியாகணும். இது ஏதாவது ஒரு வகையில் நம்மளுடைய உணவுக்கும் உடலுக்கும் கொண்டு வந்து சேர்ப்போம். இன்றைக்கி ரசம் மூலமாக சேர்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ரசத்துக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 12 பூண்டு பற்கள், 2 பச்சை மிளகா இல்லைன்னா மிளகாய் வற்றல், இல்லைன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் குழந்தைக்கும் கொடுக்க போகிறேன் அப்படின்றதுனால 2 சேர்த்துருக்கேன். நீங்கள் 4 இல்லைன்னா 5 வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 8 நல்ல பெரிய இலைகள், ஓம இலைகள் எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியில் அலசிட்டு இதையும் அப்படியே சேர்த்துக்கோங்க. இனி 2லேருந்து 3 பல்ஸ் மட்டும் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஆகிடும். இனி அரை டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதைகள் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டிங்கன்னா மித்த ஃப்ளேவர்ஸ்லாம் இது டாமினேட் பண்ணிடும். ஸோ லாஸ்ட்டாக சேர்த்துட்டு ஒரு 2 பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. ரசம் இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த சைஸ் கிண்ணத்தில் இந்த மசாலாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேயும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியிலேருந்து எடுத்த புளி தண்ணீரை சேர்த்துக்கலாம். இனி தேவையான அளவு உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் ஃப்ளேவர்ஸ் செக் பண்ணிக்கோங்க. இன்னும் உப்பு ஏதாவது வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ரசம் பேஸ் ரெடி ஆகிடுச்சு. இனி தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்பு, வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்த உடனே ஓமவல்லி இலைகளை 4-5 பிச்சு போட்டுக்கோங்க. இதை நல்லா இதிலே வதக்குங்க. இது ஓரளவு சுருண்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரச தண்ணீரையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஓரங்களில் ஃபுல்லாக நல்லா நுரை கட்டிடுச்சு. இப்போ நம்மளுக்கு சென்டர்லேயும் நுரை கட்டி ஒரு தடவை தள்ளி விட்டு மேலே வந்துடுச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு போதுமானது. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இப்போ சென்டர்லேயும் வந்துடுச்சு. ஸோ இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப ஆரோக்கியமான ரசம், ஆரோக்கியமானது மட்டும் இல்லை, ரொம்ப சுவையானதும் மணமானதும் கூட. கண்டிப்பாக இதனுடைய சுவை உங்களை மறுபடியும் செய்ய சொல்லி தூண்டுற அளவுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சேஃபாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போல் நிறைய பயனுள்ள வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல ஆளை கிளிக் பண்ணி boomas feathers எப்போதும் கனெக்டடாகவே இருங்க. தேங்க்யூ.